ஹலோ கைஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் 2-in-1 ரெசிபி எக் புலாவ் அண்ட் வெஜ் புலாவ் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அண்ட் காமன் கூட சொல்லலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி தேவையான அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு 30 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. புலாவ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி 4 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 கேரட், ஒரு 10 to 15 பீன்ஸ் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இன்றைக்கி புலாவ் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஆனியனை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் கேரட்டையும் பீன்ஸையும் குட்டி குட்டியாக முடிஞ்ச வரைக்கும் நறுக்கி வச்சுக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, புதினா அண்ட் 4 to 5 பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ப ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 2 to 3 ஸ்பூன் ஆஃப் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அண்ட் தேங்காய் பால் இது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி ஒரு பாட்டில் 4 ஸ்பூன் ஆஃப் கீ அண்ட் 4 ஸ்பூன் ஆஃப் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கூடவே புலாவ் பண்ணுறதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, லவங்கம் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கூடவே பச்சை மிளகாய் அண்ட் நீலவாக்கில் அரிஞ்சு வச்சுருந்த வெங்காயம் இது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக மாறி பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ வெங்காயத்துலேருந்து பச்சை வாசனைலாம் போன பிறகு அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டுலேருந்து பச்சை வாசனை எல்லாமே நல்லா போகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆகிட்டு கலர் மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருந்த கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி என்னென்ன வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த புலாவில் நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கி வரணும். வதங்கின பிறகு 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப மிளகாய் தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணது அப்படின்னால ஸோ உங்கள் காரத்துக்கு தேவையான மாதிரி நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு ஆயிலே எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஸோ பேரலாக நான் எக் புலாவ் பண்ணுறதுக்கு எக்குமே வேக வச்சு எடுத்திருக்கேன். காயெல்லாம் ஒரு ஹாஃபாக நல்லா வெந்து வந்த பிறகு ஆயிலில் நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்த பிறகு ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா ஃப்ரை ஆன பிறகு 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் ஆட் பண்ணால் போதுமானதாக இருக்கும். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1:1.5 1க்கு 1.5 அளவு தண்ணியும், நீங்கள் ஜீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1 கப்புக்கு 1.25 அளவு தண்ணி ஆர் தேங்காய் பால் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொஞ்சம் உப்பு, காரம் எல்லாமே எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்ட பிறகு நல்லா கொதி வரணும். கொதி வந்த பிறகு நம்ம வாஷ் பண்ணி ஊற வச்சுருந்தீங்க இல்லைங்களா பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணி மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பொறுமையாக கிளறி விட்டுக்கோங்க, இல்லைனா அரிசியெல்லாம் உடஞ்சி வந்துடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக மூடி போட்டு 15 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சுக்கோங்க. 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பேரலாக நம்ம இங்கே எக் புலாவ் பண்ணுறதுக்கு எக்கு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் உப்பு இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயிலே கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு வதங்கினா போகிறோம். ஸோ இந்த மசாலா தீஞ்சிடக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட் நல்லா வரும். இப்போ நம்ம வேக வச்சுருந்து கட் பண்ணி வச்சுருந்தீங்களா எல்லா எக்கையும் ஆட் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேரலாக என்னோடய புலாவுமே ரொம்பவே அழகாக நல்லா உதிரியாக ரெடியாகி வந்துடுச்சு. அண்ட் சூப்பரான ஒரு ஸ்மெல்லும் இருக்குது, நல்ல ஒரு வாசனையாக இருக்குது.
இப்போது வீட்டில் யாரெல்லாம் எக்கோ நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு தனியாக இந்த புலாவை நீங்கள் எடுத்து வச்சிடலாம். எக்கு சாப்பிட்றவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஸோ எக்கு எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம எக்கில் ஒரு மசாலா பண்ணோம் இல்லைங்களா, அந்த மசாலாவோட நம்ம இப்போது ரெடி பண்ணி வச்சுருந்த புலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலாவை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த எக் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி ஒன்ஸ் ஆச்சும் டெஃபினட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி அண்ட் ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக பண்ணிடலாம். வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு வெஜ் புலாவும் அண்ட் நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு எக் புலாவும் சர்வ் பண்ணி இந்த டேவை ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.